ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பாலாடியோஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்மளே பார்க்க போகிறது என்ன, ஒரு வீட்டுக்காக பண்ணியிருக்கேன். ரொம்ப லோ காஸ்ட்டில் பண்ண ஒரு ஃபுல் பேஜ் தான் பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ இது பார்த்தா அந்த கஸ்டமர் வந்து 2 பேரும் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து இது மாதிரி வந்து மெட்டல் பட்டம் போட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ மெட்டல் பாடி ப்ளஸ் அந்த மாதிரி சப் வந்து 10 இன்ச்சு ஹெவிஸை போட்டிருக்கோம். ஸ்பீக்கரில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆரஞ்சில் நம்ம எல்லாம் கிராஸ் டைப் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப லோ காஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதே மாதிரி இந்த பாக்ஸில் பாருங்கள் எல்லாமே கிராஸ் பாக்ஸ் போட்டிருப்போம். அது மாதிரி எல்லா பாக்ஸும் சைடில் டூட்டு கொடுத்துருப்போம். நம்ம சைடில் டூட்டு அது வந்துடும் உங்களுக்கு. ஸோ அவன் 5 பாக்ஸ் 5 டூட்டு போட்டு நம்ம. நெக்ஸ்ட்டு சப் பார்த்தீங்கன்னா வந்து சப்போட மேக்னெட் நல்லா ஹெவியாக போட்டு போனோம்னா அது ஆம்போட பர்ஃபெக்ட் குவாலிட்டியாக போட்டு போனோம்னா. ஸோ ஃபுல் பேக்கேஜ் இந்த ஆம்ப் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கேஜ் பண்ணுறப்போ வந்து ஒரு 10க்கு 14 நான் பர்ஃபெக்டாக மேட்ச் இருக்கும் இந்த ஆம்பு. இல்லைன்னா ஒரு 12க்கு 14 நீங்கள் யூஸ் பண்ணிக்காதீங்க, பர்ஃபெக்டாக மேட்ச் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஆம்பை நான் கால் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.